ஏசி ஓடிட்டுருக்க ரூமில் எதெல்லாம் பண்ணக்கூடாது? ஏசியில் இருக்கிறது, தூங்குறது, இது எல்லாமே ரொம்ப சந்தோஷமான அனுபவங்கள். அதே சமயத்தில் ஏசி ஓடிட்டுருக்க ரூமில் சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ணவே கூடாது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 1. ஏசி ஓடும்போது கதவு ஜன்னலை திறந்து வச்சுருக்கக்கூடாது. 2. ஏசி ஓடுற அறையில் ஸ்மோக் பண்ணவோ சமைக்கவோ கூடாது. 3. ஏசி ஃபில்டர்கள் மேலே ரூம் ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது. பர்ஃப்யூம் அல்லது ரூம் ஸ்ப்ரே யூஸ் பண்ணால் கூட ரொம்ப லைட்டாக மைல்டாக தான் யூஸ் பண்ணணும். 4. ஏசி ஓடும்போது சீலிங் ஃபேன் போடுறதை தவிர்த்துட்டு ஸ்டாண்டிங் ஃபேன் அல்லது டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணிக்கலாம். 5. ஏசி ஓடிட்டுருக்கும்போது ரூமில் டஸ்டிங் பண்ணக்கூடாது. அதாவது கார்பெட்டை உதறி தூசியை கிளப்பக்கூடாது. ரூமை பெருக்கும்போது ஏசியை ஆஃப் பண்ணிடணும். 6. ஏசி ரூமில் உலோக பொருட்கள் அல்லது மெட்டல் ஃபர்னிச்சர்கள் அதிகமாக இருக்கக்கூடாது.